ரெண்டாவது வந்து ரொம்ப சூப்பராக வருது. கர்வ்லாம் அது கொஞ்சம் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வருது. நம்மளால கொஞ்சம் ஷார்ட் அதாவது ஸ்ட்ரைட் ரோடு பிக்கப் ஓகே. கர்வில் பிக்கப் ரெண்டு தடவை வந்து தேர்ட் பொசிஷன் வந்ததுன்னா போயிட்டான். அது அவங்களோட ஓன் ரிஸ்க். வண்டி பிக்கப் இல்லை, பட் அவங்க இனிஷியல் பிக்கப் சொல்லியிருக்கல. ஷார்ட் டர்ம் வண்டி நல்லா இருந்துச்சு. ஓகே சார், செகண்ட் டேட் எல்லா டைம் ஒரு ஷார்ட் அதில் வந்து வண்டி நான் பிரேக் அடித்தப்போ 3 ரவுண்ட் அடிச்சிருந்தேன். அது மாதிரி ஃபாஸ்ட்டாக போய் பிரேக் அப்ளை பண்ணும்போது ட்ரிஃப்ட் ஆகும். பார்த்துக்கலாம் சார். ஆக்சுவலாக நம்ம வண்டியில் ஃப்ரண்ட்டு வீல் இருக்குல்ல, வீலோட இது வந்து அகலம் தான். இன்னொன்று இன்க்ளைண்ட் தான் வச்சுருக்கேன். இன்க்ளைனை பொறுத்தவரை என்னன்னா லெஃப்ட் சைடு சூப்பராக இருக்கும், ரைட் சைடு வந்து கொஞ்சம் எடுத்துடுறான். பட் ஆனால் அந்த ட்ரிஃப்ட்னால அடிக்கடி மாட்டிக்கலாம்.